Play Rummy on Ace to 3 and get a chance to win. First prize 10 lakhs. Download the app from the description box below. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கோவா போயிருந்தாங்க. அவங்க எதுக்காக போயிருந்தாங்கன்னா, நயன்தாரோட அம்மா பர்த்டே செலிப்ரேட் பண்ண அண்ட் விக்னேஷ் சிவன் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போயிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு கொரோனானால லாக்டவுனில் இருந்தாங்க. ஸோ ஒரு சேஞ்சுக்காக ஒரு வெக்கேஷன் வந்து போயிருந்தாங்க. இதை வந்து விக்னேஷ் சிவன் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் சொல்லியிருந்தாரு. ரொம்ப நாள் கழிச்சு போகிற மச் நீடட் பிரேக் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஓணம் ஃபெஸ்டிவல் கொண்டாட விக்னேஷ் சிவன் அண்ட் நயன்தாரா கொச்சின் போயிருந்தாங்க. விக்னேஷ் சிவன் நயன்தாரோட ஃபேமிலியோட ஓணம் ஃபெஸ்டிவல் கொண்டாடினாரு. அண்ட் இந்த ரெண்டு விஷயமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆச்சு. நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவன் யூஸ்வலாக எந்த ஃபோட்டோ போட்டாலும் சரி, எந்த வீடியோ ரிலீஸ் ஆனாலும் சரி, சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிறது சகஜம். அண்ட் அவங்க ஓணம் ஃபெஸ்டிவலுக்கு கொச்சின் போகும்போது ப்ரைவேட் ஜெட்டில் தான் வந்து போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட 40 lakhs கிட்ட அவங்க செலவு பண்ணதாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோவாக்கு போனது கூட பிரைவேட் ஜெட்டில் தான் போயிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, நார்மல் ஃப்ளைட்டில் வந்து டிராவல் பண்ணால் கொரோனா கூட வர சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு பிரைவேட் ஜெட்டை வந்து ஹையர் பண்ணி போயிருக்காங்க. இப்போ கோவாக்கும் வந்து பிரைவேட் ஜெட்டில் தான் போயிருக்காங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நயன்தாரோட அம்மா, விக்னேஷோட அம்மா அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து போயிருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து சென்னை ரிட்டர்ன் ஆகி வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரிட்டர்ன் ஆகி வரும்போது பிரைவேட் ஜெட்டில் தான் ரிட்டர்ன் ஆகி வந்திருக்காங்க. ஸோ இவங்க பிரைவேட் ஜெட்லேருந்து இறங்கி வர ஃபோட்டோஸ் தான் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நயன்தாரா பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ட்ரெஸ்ல வந்து பார்க்கவே ஏஞ்சல் மாதிரி இருக்காங்க. கூடவே வந்து விக்னேஷ் சிவனும் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அண்ட் ஒரு பிளாக் கலர் ஜாக்கெட் கூட போட்டிருக்காரு. நயன்தாரா பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுனில் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்காங்க. அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயம் கூட சோஷியல் மீடியாவிலேருந்து ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்க படம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன். அந்த படம் ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு. இதே மாதிரி விக்னேஷ் சிவன் வந்து அவரோட அடுத்த படத்தோட ஷூட்டிங்காக வந்து வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதே மாதிரி விக்னேஷ் சிவன் கூட அவரோட அடுத்த படத்தோட ஷூட்டிங்கான வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் கோவால கூட வந்து அவரோட ஸ்கிரிப்ட் ஒர்க் கூட பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ஆத்து வாக்கில் 2 காதல். இதுதான் வந்து அவரோட அடுத்த படம். இந்த படத்தில் விஜய் சேதுபதி, நயன்தாரா அண்ட் ஆல்சோ சமந்தாவும் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைக்காவோட அவர் ஒரு படம் சைன் பண்ணியிருந்தாரு வித் சிவகார்த்திகேயன். இப்போ அந்த படம் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சு. விக்னேஷ் சிவன் பதில் வேற ஒரு யங் டைரக்டர் வந்து இந்த படத்தை பண்ணுறாங்க. அதே லைக்கா ப்ரொடக்ஷன் அண்ட் சிவகார்த்திகேயனோட. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வி டாக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Play Rummy on Ace to 3 and get a chance to win. First prize 10 lakhs. Download the app from the description box below.